Dear teachers, welcome to JS and English Learning. We are with Unit 9 of PGTRB, History of English Language, and we are discussing the making of English, the architects of English language. And we have seen all the Bible translators and their contribution to English language and English vocabulary. And now we also saw what is the contribution of Chaucer. And now we are moving to the contribution of Edmund Spenser to English language. And now we know that clearly that Edmund Spenser was a very great English poet. And what did Edmund Spenser do to English language? Edmund Spenser has contributed a lot to the poetic diction, because basically he was a poet and he has contributed to poetic diction. Okay. And then you find that his dialect was not natural, but it was artificial. And you have a very famous comment made by Ben Jonson. You know, Ben Jonson, the classicist, while speaking about Spenser, said, "Spenser writ no language." It was not ordinary language, but he was contributing to the artificial dialect, which is very important for imaginative poetry. Okay. Now, what is very important, this man, his language was very, very archaic. Edmund Spenser padikumbodhu kuda paathom. Edmund Spenser wanted to make his poem appear like the classic. So he wantonly made it obsolete and archaic. Obsolete words, archaic words, thedi thedi kandupidichi thanudaya poetic diction kullara tinithar. And that is where we celebrate Edmund Spenser in the context of the architect of English language. He was the one who contributed a large number of words which he himself invented or revived from those words which were obsolete, those words which were forgotten. மறக்கப்பட்ட, மக்களால் மறக்கப்பட்ட, லிட்ரேரியன்ஸால் மறக்கப்பட்ட வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து என்ன பண்ணாரு? He added them to the literary vocabulary of English. சரி, அவரு காயின் பண்ண வேர்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா, அவருடைய மேஜர் ஒர்க் அப்படின்னு சொன்னா என்ன ஒர்க் சொல்லுவோம்? வாட் இஸ் அ மேஜர் ஒர்க் பை எட்மண்ட் ஸ்பென்சர்? ஃபேரி குயின். ஃபேரி குயின், ஃபேரி குயின். அண்ட் ஃபேரி குயின்ல used a lot of archaic words, or he himself coined a few words. அதுல ரொம்ப முக்கியமான வேர்ட் என்ன அப்படின்னா பிரகாடாஷியோ. பிரகாடாஷியோ அப்படின்னா, the meaning of the word is empty boasting. Okay, empty boasting, the vain glory of the night. அதை பத்தி சொல்றதுக்காக அவரே coin பண்ண ஒரு word. இது வந்து இன்னைக்கு it is looked at as something which is outdated. அவுடேட்டட் வேர்ட் அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்படுது. ஆனால் அவரு வந்து இதை காயின் பண்ணியிருக்கிறாரு, வெக்காபுலரி லிஸ்ட்ல அதுவும் இருக்கு. அதனால இந்த ஒரு காயினேஜ் அவருடையது. அதுக்கப்புறம் த ஃப்ரேஸ் ஸ்கொயர் ஆஃப் பேம்ஸ், தென் தி அட்ஜெக்டிவ் பிளேட்டன்ட், பிளேட்டன்ட் மீன்ஸ் லவுட் அண்ட் நாய்ஸி, வாஸ் ரெக்கார்டட் ஃபர்ஸ்ட் பை எட்மண்ட் ஸ்பென்சர். அதுக்கு முன்னாடி இந்த பயன்பாட்டுல இருந்திருக்கலாம், ஆனா ரெக்கார்ட்ல இல்லாம இருந்துச்சு. அந்த அட்ஜெக்டிவ மொத மொத இவர் தான் பயன்படுத்தினாரு. அதனால நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹி வாஸ் த ஒன் ஹூ காயின் திஸ் டேர்ம். அதுக்கப்புறம் த வேர்ட் எல்ஃபின், ஃபேரி லைக், அதுதான் மீனிங். அந்த வேர்டை இன்வென்ட் பண்ணதும் எட்மண்ட் ஸ்பென்சர் என்று நம்பப்படுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, எட்மண்ட் ஸ்பென்சர் ஆல்சோ யூஸ்ட் மெனி காம்பவுண்ட் வேர்ட்ஸ். And one such is daring do. அப்படினா daring to do னு அர்த்தம். Old Englishல daring do அப்படினா daring to do something which you know, there was something called, there was a person called Walter Scott. What is Walter Scott known for? Art for historical fiction. He is considered to be the proponent of historical fiction. அவர் என்ன பண்ணாரு, ஹி பாரோட் திஸ் காம்பவுண்ட் வேர்ட் ஃப்ரம் ஸ்பென்சர் அண்ட் பாப்புலரைஸ்ட் இட் இன் மாடர்ன் சிவல்ரிக் ரொமான்ஸ். அண்ட் எட்மண்ட் ஸ்பென்சர் வாஸ் த ஒன் ஹூ வாஸ் ஃபேசினேட்டட் வித் சிவல்ரிக் ரொமான்ஸ்.
ஓகே, அது அவர்கிட்ட இருந்து இந்த வார்த்தையை பௌரவ் பண்ணி வால்டர் ஸ்காட் பயன்படுத்தி இருக்கிறார். அதற்கப்புறம் இந்த ஃப்ரேஸ் லேண்ட் ஆஃப் ஃபேரி, அது வந்து இந்த ஃபேரி குயின்ல யூஸ் பண்ண பார்த்த வார்த்தை. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் ஹீ இஸ் மோஸ்ட் இமேஜினேட்டிவ் போயட், மோஸ்ட் பர்சன் ஹூ யூஸ் லாட் ஆஃப் ஆர்கேயிக் வேர்ட்ஸ். ஓகே, அதற்கப்புறம் ரொம்ப பெரிய ரைட்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா மில்டன். வாட் இஸ் மில்டன் நோன் ஃபார்? ஜான் மில்டன், பாரடைஸ் லாஸ்ட். ஹி இஸ் நோன் ஃபார் பாரடைஸ் லாஸ். அது இல்லாம அவருடைய போயட்ரி வாஸ் ஹைலி லாட்டினைஸ்ட். ஓகே, ஹி வாஸ் நோன் ஃபார் யூசிங் லாட் ஆஃப் லாட்டின் எக்ஸ்பிரஷன்ஸ், லாட்டின் டெர்மினாலஜிஸ் அண்ட் ஹி வாஸ் ஆல்சோ அ மேன் ஹூ லவ்ட் கிரீக் லிட்ரேச்சர் அந்த கிரீக் ரெஃபரன்சஸ் கிளாசிக்கல் ரெஃபரன்சஸ் அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா திஸ் மேன் வாஸ் வெரி மச் ப்ரீஆக்குபைடு வித் எக்ஸ்பெரிமெண்டேஷன் இன்னோவேஷன். அதனால பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு, ஸ்பெல்லிங்ஸ் எல்லாம் அவருக்கு கையில் அத்துப்படியா இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாஸ்டர். என்ன பண்ணாருன்னா ஹி வாஸ் ட்ரைங் டு பிளே வித் ஸ்பெல்லிங், ஹி வாஸ் பிளேயிங் வித் spellings. He added a number of words and phrases to literary vocabulary. Okay, though they are not spoken, but they are still there in the lexicon. And deliberately avaru enna mari poems eludinaaru appadina konjam oru loud ah pesikira mari irukkanum abingiradhukaga avaru enna pannaaru, thedi thedi words alla use panni poems eludinaaru. Okay, and he is also considered to be a language reformer or a spelling reformer. Particularly, enna pannaaru appdin sonningana, he was using emphatic forms in vocabulary. Adhukapram pathinga na nariya innovations panni irukkaru. You will be seeing that. And then he had a different he had different spellings for words like sovereign, s o v e r i g n. இதுதான் மாடர்ன் இங்கிலீஷ். ஆனா அவர் என்ன எழுதினாரு, சாவரன். அந்த ப்ரொனன்சியேஷனுக்கு தகுந்தாப்புல வெக்காபுலரியை மாடிஃபை பண்ணாரு, அந்த சவுண்ட்ஸுக்கு தகுந்தாப்புல ஸ்பெல்லிங்க கொடுத்தாரு, விச் வாஸ் வெரி வெரி இன்னோவேட்டிவ். ஏன் அப்படின்னா சாவரன், SOVERGN, சாவரன் சொல்லுவாங்க. வந்து ப்ரொனன்சியேஷன் இஸ் சாவரன். இப்ப அந்த சவுண்ட்ஸ டினோட் பண்ற மாதிரி ஸ்பெல்லிங்கையும் இவர் மாற்றி அமைத்தார். ஆர்டிஸ்டிக், அது வந்து என்ன பண்ணாரு, சாரி ஆர்டிக் அப்படிங்கறது ARTIC-னு மாத்தினாரு, ARCTIC. அது இருக்க வேண்டியத ப்ரொனன்சியேஷனுக்கு தகுந்தாப்புல மாத்தினாரு. ஐலண்ட், அங்க எஸ் வந்து சைலண்ட், அதனால இவர் என்ன பண்ணாரு, ஸ்பெல்லிங்ல ILANDE அப்படின்னு எழுதினாரு. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இன்னோவேட் பண்ணவரு ஜான் மில்டன். அண்ட் வி ஹாவ் சம்திங் கால்ட் வாட் இஸ் தட் the terminology enna abadina, we have contracted forms and the contracted forms apostrophes adha mari vishayathila eludradhila avara mari vera yarume kidayadu. Okay, and his oru periya drawback nariya writers paathadhu enna abadina, too much of latin expressions avrudeya poetry kulla irundhathu. Nariya latin grammatical structures appadiye english la payanpaduthinar. அதே மாதிரி என்ன பண்ணாரு, ஹி வாஸ் எக்ஸ்பெரிமெண்டிங் வித் சிண்டாக்ஸ். அண்ட் அவருடைய சிண்டாக்ஸ் வந்து நிறைய பேருக்கு புரியாமல் இருந்தது. அண்ட் பட் இட் இஸ் கன்சிடர்ட் டு பி அ இன்னோவேஷன். அண்ட் அவருடைய ஸ்டைலுடைய பேர் என்ன ஸ்டைல், தி ஸ்டைல் ஆஃப் ஜான் மில்டன் இஸ் கன்சிடர்ட் டு பி கிராண்ட் ஸ்டைல். அண்ட் கமிங் டு தி வேர்ட்ஸ், அதுல ரொம்ப பாப்புலரான வேர்ட் இன்வென்டட் பை ஜான் மில்டன், நம்பர் ஒன் பாண்டிமோனியம். While speaking about hell, he is the first one to create the word pandemonium, means demons everywhere, a hell of a row of devils. Okay, Satan and Lucifer and his followers, after being defeated, they were pushed from heaven into the chasm, into the deep darkness, and they fell for several million years. And then they reached a place and they were mourning for several million years. And then at one point of time,
Lucifer stood up and saw everywhere there were mourning angels. So he said, awake, arise, or ever be fallen. The mind in itself is a place. It can make a heaven out of hell or a hell out of heaven. அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்து எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணி ஹி வாண்டட் டு பில்ட் அ வெரி பிக் எம்பையர் ஃபார் ஹிம்செல்ஃப் ஆன் பார் வித் ஹெவன். ஹெவனுக்கு ஈக்குவலா நான் ஒரு பெரிய அப்படின்னு ஒரு பெரிய கோட்டை கட்டுவேன்னு கட்டி எழுப்புனதான் பாண்டிமோனியம். ஓகே, அந்த வேர்டை வந்து காயின் பண்ணது ஜான் மில்டன். அண்ட் தென் யூ ஹாவ் அ லாங் லிஸ்ட் ஆஃப் ஃப்ரேசஸ் ஹே விச் வேர் ஆக்சுவலி காயின் பை ஜான் மில்டன். ஒன்று வந்து ப்ரெஷியஸ் வெயின் ஆஃப் கோல்ட், லுக் அட் ஆல் தீஸ் எக்ஸ்பிரஷன்ஸ், நிறைய இருக்கு, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ரெஷியஸ் வெயின் ஆஃப் கோல்ட், த சீக்ரெட் கான்க்ளேவ், தென் த கார்ஜியஸ் ஈஸ்ட், ஃப்ரம் நூன் டு டியூவி ஈவ், டு ப்ரூவ் பிட்டர் மார்சல், கன்ஃபியூஷன் வேர்ஸ் கன்ஃபவுண்டட், ஹைட் தியர் டிம்னிஷ்ட் ஹெட், a heaven on earth, wild work in heaven to save appearances, a pillar of state and bad eminence. இதெல்லாம் memorable expressions. இதற்கப்புறமும் ஒரு லாங் லிஸ்ட் இருக்கு. பயங்கரமா நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு கொடுத்திருக்கிறார். லாஃப்டர் ஹோல்டிங் போத் ஹிஸ் சைட்ஸ், லைக் ஹி குட் நாட் ஹோல்ட் போத் ஹிஸ் சைட்ஸ் பிகாஸ் ஆஃப் லாஃப்டர். ரெண்டு பக்கமும் சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, இப்போ அந்த எக்ஸ்பிரஷன்ல ரொம்ப அதிகமா நாவல்ஸ்ல எல்லாம் பயன்படுத்துறாங்க. ஆர் இன் டெய்லி யூசேஜ், ஹே லாஃப்டர் ஹோல்டிங் போத் ஹிஸ் சைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ரெயின் இன்ஃபுளுன்ஸ் த லைட் ஃபேண்டாஸ்டிக் டோ, த டாப்பிள்டு டவுன் அண்ட் காம் மைண்ட் ஆல் பேஷன் ஸ்பென். இது எல்லாமே அவருடையது. ஓகே, ஆர் யூ தேர் டீச்சர்ஸ்? அதற்கப்புறம் பாண்டிமோனியம் அப்படிங்கிற வேர்டு அவருடையது. அனார்க் அப்படிங்கிற வேர்டு, அனார்கின்னு ஒரு வேர்டு இப்போ இன்னைக்கு நமக்கு இருக்கு. அனார்கி மீன்ஸ் வேர் தெர் இஸ் நோ கவர்னன்ஸ், வேர் தெர் இஸ் ஒன்லி வயலன்ஸ் அன்லீஸ்ட். அந்த அனார்க் அப்படிங்கிற வேர்டும் அவர் தான் கிரியேட் பண்ணாரு. ஓகே, ஸோ திஸ் இஸ் த கான்ட்ரிபியூஷன். அது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெர் ஆர் அம்டி நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் ஃப்ரம் ஜான் மில்டன். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜான் மில்டனை தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒருத்தர் இருப்பாரு அப்படின்னா அவர் வந்து வில்லியம் ஷேக்ஸ்பியர். வில்லியம் ஷேக்ஸ்பியர் நமக்கு எல்லாருமே தெரியும், ஹி இஸ் அ வெரி ஃபேமஸ் டிராமாட்டிஸ்ட் அண்ட் ஹி ஹஸ் கான்ட்ரிபியூட்டட் லாட் ஆஃப் வெக்காபுலரி அண்ட் லாட் ஆஃப் ஃபெலிசிட்டஸ் காம்பவுண்ட் வேர்ட்ஸ் டு English language. He is a master. Almost 1,000-2,500 new words were added to English dictionary by this man. Okay, now avurudaya vocabulary, avurudaya avur use panna words and phrases, they have become common expressions. Adha than household words nu potrukom. Innikku nama sadharanama veetla payanpaduthakoodiya expressions aga அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் மாறி விட்டது. ஷேக்ஸ்பியர் என்ன மாதிரி டைப் ஆஃப் பர்சன் அப்படின்னா, ஹி வாஸ் அ மேன் ஹூ வாஸ் எக்ஸ்பெரிமெண்டிங் வித் லிங்குவிஸ்டிக் ஆஸ்பெக்ட்ஸ், பர்டிகுலர்லி ஹி வாஸ் இன்னோவேட்டிங் வித் டயலெக்டிக்கல் அடாப்டேஷன் அண்ட் அனார்கேயிசம். ஓகே, சாரி, ஆர்கேயிசம், ஆர்கேயிக் வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு என்ன பண்ணார், அதை கொஞ்சம் இன்னோவேட் பண்ணி புதுசாக எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், த வேர்ட்ஸ் லைக் கண்ட்ரோல், கிரெடன்ட், ஹோம் மேக்கிங், இல்யூம், லோன்லி, ஆப் இன் த சென்ஸ் ஆஃப் த குளோப் வேர் ஆக்சுவலி யூஸ்ட் ஃபர்ஸ்ட் பை வில்லியம் ஷேக்ஸ்பியர். ஓகே, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா த ஃபர்ஸ்ட் டைம் ஹி வாஸ் த ஃபர்ஸ்ட் பர்சன் டு யூஸ் த வேர்ட் பம்ப், பம்ப், அப்புறம் காஸ்டிகேட், இன்கார்டைன், இன்கார்டைன்னா ஃப்ரெஷ் கலர். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் முதல் முதலாக யார் யூஸ் பண்ணா அப்படின்னா இட் இஸ் வில்லியம் ஷேக்ஸ்பியர். அது மட்டும் இல்லாம வில்லியம் ஷேக்ஸ்பியர் என்ன பண்ணாரு அப்படின்னா நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. அதுல ரொம்ப பாப்புலரான எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த பிளேஸ்ல இருந்து மட்டும் நம்ம வேற வேற சோர்ஸ்ல இருந்து நம்ம சைட் பண்ணோம். த ஃபர்ஸ்ட் டைம், ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் ஹி யூஸ்ட் அ ஃப்ரேஸ் கால்ட் ஃபாஸ்ட் ப்ரேயிங் ஃபார், அண்ட் திஸ் எக்ஸ்பிரஷன் இஸ் ஃபவுண்ட் இன் ஹென்ரி த ஃபோர்த், அண்ட் நத்திங் இன் ஹிஸ் லைஃப் பிகேம் ஹிம் லைக் த லீவிங் இட் மேக்பெத். Like patience on a monument. The expression was first used by Viola in Twelfth Night. To the manor born, hoist with his own petard, means caught in his own trap, to be or not to be. இது எல்லாம் எங்க இருக்கு? ஹாம்லெட். இதுக்கு இல்லாம பாத்தீங்கன்னா
You have a long list of phrases which were Shakespeare's own coinage. This too solid flesh will melt and thaw. Hamlet today soliloquy இருக்கு. Stale clay flat unprofitable. Hamlet today soliloquy. Mind's eye. இது சானட்ல இருக்கு. மோர் இன் ஸ்பேரோ தேர் இன் ஆங்கர், த ப்ரிம்ரோஸ் பாத், ரிச் நாட் காடி, வித் ஆல் மை இம்பர்ஃபெக்ஷன்ஸ் ஆன் மை ஹெட், ஸ்டில் ஹாப்பிங் ஆன் த ஸ்லிங்ஸ் அண்ட் ஆரோஸ் ஆஃப் அவுட்ரேஜியஸ் ஃபார்ச்சூன். அகெய்ன் ஹஸ் ஹாம்லெட் சாலிலக்வி டைட்டில் த டு பி ஆர் நாட் டு பி. தேர் இஸ் த ரப் திஸ் மார்டல் காயில். அகெய்ன் அதே சாலிலக்வி தான். த அப்சர்வ்ட் ஆஃப் ஆல் அப்சர்வ்ஸ் டு ஹோல்ட் த மிரர் அப் டு நேச்சர், வெரி லைக் அ வேல் டு ஸ்பீக் டாகர்ஸ். டு ஸ்பீக் டாகர்ஸ் எந்த பிளேல இருக்கு டீச்சர்ஸ்? டு ஸ்பீக் டாகர்ஸ் கண்ண முடிட்டு எழுதிருங்க, ஹாம்லெட்ல தான் இருக்கு. ஹாம்லெட் ஹாம்லெட் லெட் மை வேர்ட்ஸ் பிகம் டாகர்ஸ். டு ஸ்பீக் டாகர்ஸ் த பிளே வித் இன் த பிளே, த மர்டர் ஆஃப் கொன்சாகோ இன் த பிளே ஹாம்லெட். அதனுடைய பர்பஸ் வந்து டு ஸ்பீக் டாகர்ஸ். தென் மினிஸ்ட்ரல் ஆங்கர், ஸ்வீட் டு ஸ்வீட்ஸ், இது வந்து அவருடைய சானட்ல இருக்கு. ஸ்வீட்ஸ் வித் ஸ்வீட்ஸ் வார் நாட். தென் டவரிங் பேஷன், அ வெரி பால்பபிள் ஹிட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, தோ தே அப்பியர் டு பி கிளேஷேஸ் தே ஆர் வெரி மச் யூஸ்ட். இது இல்லாம பாருங்க, ஒரு ரொம்ப பாப்புலரான ஆஃபன் ரிப்பீட்டட் எக்ஸ்பிரஷன்ஸ், நிறைய நம்ம பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்பிரஷன். ஃபுல் ஆஃப் சவுண்ட் அண்ட் ஃபியூரி, லைஃப் இஸ் அ டேல் ஃபுல் ஆஃப் சவுண்ட் அண்ட் ஃபியூரி, சிக்னிஃபையிங் நத்திங். லைஃப் இஸ் அ டேல் டோல்ட் பை அன் இடியட், டேல் டோல்ட் பை அன் இடியட் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பிரஷன். இப்போ மேக்பெத் பத்தி லேடி மேக்பெத் சொல்றா, ஐ டவுட் திஸ் ஃபெல்லோ, ஐ டோன்ட் திங்க் தட் ஹீ வில் பி இஸ் கேப்பபிள் ஆஃப் மர்டரிங் டங்கன், பிகாஸ் ஹிஸ் நேச்சர் பை நேச்சர் மேக்பெத் வாஸ் அ வெரி சாஃப்ட் மேன், too full of milk of human kindness, the seeds of time. அப்புறம் ரொம்ப பாப்புலரான பிளே மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல, ஹியர் டேனியல் கம்ஸ் டு ஜட்மெண்ட். ஹூ அட்டர்ஸ் தட் ஸ்டேட்மெண்ட், தட் எக்ஸ்பிரஷன், டேனியல் கம்ஸ் டு ஜட்மெண்ட்? வாட் இஸ் த நேம் ஆஃப் போர்ஷியா இன் திஸ் கைஸ் தேர் இன் த பிளே மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்? Bassanio's wife, Portia. Portia comes to the court in disguise of a lawyer. What is her name? Question எழுதி வச்சுக்கோங்க. அந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணுவாங்க? First she will be pleading for mercy. சைலக்ட சொல்லுவாங்க. She will be speaking about the greatness of mercy. அதெல்லாம் சொல்லி முடிச்சு அவ வந்து ரொம்ப ஃபார்மா அண்டோனியாட்ட இருந்து ஒரு பவுண்ட் ஆஃப் ஃபிளஷ் எடுக்கணும், அதுவும் ஹார்ட் கிட்ட தான் எடுக்கணும். அவர் சொல்லுவா மற்ற வேற பக்கம் எடுத்துக்கலாம், ஃபிளஷ் அதிகமா இருக்கிற பக்கம் அப்படின்னா முடியாது, ஹார்ட் கிட்ட தான் வேணும். பிகாஸ் ஹி வாண்ட்ஸ் த கிறிஸ்டியன் டு டை. இப்போ ஃபைனல் என்ன சொல்றா? ஓகே நோ அதர் கோ, நவ் யூ கேன் ப்ரொசீட், டேக் அ பவுண்ட் ஆஃப் ஃபிளஷ் பட் அப்படின்னா, வாட் இஸ் அ பட் அப்படின்னா, டேக் அ பவுண்ட் ஆஃப் ஃபிளஷ் சொன்னோன்னே அவன் சொல்லுவான், டேனியல் கம்ஸ் டு ஜட்மெண்ட், ரெஃபரன்ஸ் டு what is it, the book of Susanna in the Bible, the book of Daniel, judgment பத்தி ஒரு சூப்பரான book. அங்க பாத்தீங்கன்னா சூசன்னான ஒரு கேரக்டர், அந்த சூசன்னாவை வந்து தப்பா ரெண்டு வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, they wanted to have an affair with her but she is a very poor pure woman. அந்த டேனியல்னு தீர்க்கதரிசிய பத்தி ஒரு ஸ்டோரி இருக்கு ஓல்ட் டெஸ்டமென்ட்ல. அப்ப ஃபைனலா அந்த அவளை வந்து அக்யூஸ் பண்ணுவாங்க, ஃபால்ஸ் அக்யூஸ் பண்ணுவாங்க. அக்கார்டிங் டு மொசைக் லா ஷி ஹாஸ் டு பி ஸ்டோன் டு டெத் பிகாஸ் ஷி ஹேட் அஃபேர் வித் தோஸ் டூ மென். ஏன்னா அவங்க எல்லாம் அந்த ஊர்ல பெரிய ஆட்கள், அவங்க சொல்றத அந்த மக்கள் எல்லாம் நம்பிடுவாங்க. அந்த நேரத்துல காட்ஸ் ஸ்பிரிட் டிசென்ஸ் ஆன் அ மேன் கால் டேனியல் ஹூ வாஸ் பாசர் பை. அவரு வந்து என்ன சொல்றாரு, ரெண்டு மனிதர்களையும் தனியா பிரிங்க, ஐ நீட் டு டூ அன் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே அப்படின்னு அந்த மனுஷனை கூப்பிட்டு, யூ ஹேட் அன் அஃபேர் வித் த கேர்ள், எந்த மரத்துக்கு அடியில அப்படின்னா அவன் ஒரு ட்ரீ மரத்துக்கு அடியில சொல்லுவான். இப்ப இவனை அனுப்பிச்சு விட்டு அடுத்த மனை கூப்பிடுவாங்க. அப்ப அவன் என்ன வேற ஒரு ட்ரீயை சொல்லுவாங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த பொண்ணோட அஃபேர்ல இருந்தோம், அதுவும் அண்டர் த ட்ரீன்னு சொல்லியிருப்பாங்க. நேம் ஆஃப் த ட்ரீயை மாத்தி மாத்தி சொன்னதுனால உண்மை வெளிப்பட்டு இருக்கும். அங்க டேனியல் இஸ் த நேம் ஃபார் அ குட் ஜட்ஜ். அதை அழகா எடுத்து பக்காவா ஷேக்ஸ்பியர் ஒரு பயங்கரமான எக்ஸ்பிரஷனாவே எழுதி இருக்காரு.
அறிவ் தேர் டீச்சர்ஸ். இந்த எக்ஸ்பிரஷன்லாம் புரிஞ்சுதா? எஸ் சார். அண்ட் ஹி ஹஸ் யூஸ்ட் வெரி பாப்புலர் அட்ஜெக்டிவ்ஸ் அண்ட் தே ஆர் வெரி வெரி பாப்புலர் ஈவன் டுடே. அண்ட் என்ன அப்படின்னா, ஷேக்ஸ்பியர் நெவர் பதர்ட் அபவுட் கிராமர். அவருக்கு தேவை ஐடியா போய் சேரணும். கிராமர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா எலிசபெத்தன் டைம்ல சம் ஆஃப் த எலிசபெத்தன் ரைட்டர்ஸ் தே வேர் நாட் வரீட் அபவுட் கிராமர், தே ஜஸ்ட் வாண்டட் டு கம்யூனிகேட் ஐடியா. இதற்கப்புறம் ஷேக்ஸ்பியருக்கு அப்புறம் ஒரு பெரிய லாங்குவேஜுக்கு ஒரு பெரிய தூணாக இருந்தவர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப பாப்புலர் ஆகுறதுக்கு காரணமாக இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இட் இஸ் டாக்டர் சாம்வெல் ஜான்சன். வாட் இஸ் டாக்டர் சாம்வெல் ஜான்சன் நோன் ஃபார்? வாட் இஸ் ஹி நோன் ஃபார்? டிக்ஷனரி. ஹி வாஸ் ஃபேமஸ் ஃபார் ஹிஸ் டிக்ஷனரி, இஸ் தி ஃபர்ஸ்ட் லெக்சிகோகிராஃபர். பட் ஜான்சன்ஸ் ஸ்டைல் வாஸ் கிரிட்டிசைஸ்ட் வெரி பேட்லி பை தாமஸ் பேபிங்டன் மெக்காலே. தாமஸ் பேபிங்டன் மெக்காலே வந்து என்ன சொல்றாரு, இனிஷியலா என்ன பண்றாரு, இந்த ஜான்சனுடைய அந்த டிக்ஷனரியில அவர் யூஸ் பண்ண ஸ்டைல எடின்பர்க் ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு மேகசீன்ல பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்றாரு. கிரிட்டிசைஸ் பண்ணாலும் பின்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, விதவுட் டாக்டர் ஜான்சன் விதவுட் டாக்டர் ஜான்சன் அண்ட் விதவுட் ஹிஸ் டிக்ஷனரி ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் வுட் நாட் ஹவ் கம் சோ ஃபார். இங்கிலீஷ் லாங்குவேஜ் இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு ஒரு ஸ்டேட்டை வந்து அடைந்து இருக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த கான்செப்ட் புரிந்ததா டீச்சர்ஸ்? எஸ் சார். ஓகே. அண்ட் நவ் டாக்டர் ஜான்சன் வாஸ் தி ஃபர்ஸ்ட் டாக்டர்ஸ் டாக்டர் ஜான்சன்ஸ் ஃபர்ஸ்ட் டிக்ஷனரி இருக்கு இல்லையா, ஹி இஸ் கால்ட் தி ஃபர்ஸ்ட் லெக்சிகோகிராஃபர். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதான் கேக்குறாங்க. ஹி இஸ் தி ஃபர்ஸ்ட் லெக்சிகோகிராஃபர் டு எம்ப்ளாய் லிட்டரரி கொட்டேஷன்ஸ். அப்ப அதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்திருக்காங்க, ஆனா இந்த லிட்டரரி கொட்டேஷன்ஸ் டிக்ஷனரிக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிற யாருமே இல்ல. ஓகே. அண்ட் தென் ஹிஸ் ஜான்சன் என்ன பண்ணார்னா, அந்த டிக்ஷனரிக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி ஹி ரோட் அ பிளான் ஆஃப் அ டிக்ஷனரி இன் த இயர் 1747. அங்க தொடங்கி 1755ல தான் அவருடைய டிக்ஷனரியே வருது. Am I right, teachers? Dr. Samuel Yes, sir. Janssen's dictionary was published in 1755. So, ஏழு வருடங்கள் வந்து he was working on it. And he has already written a book on the plan of a dictionary. ஒரு டிக்ஷனரி எழுதுனா என்ன விஷயங்கள்லாம் எழுதணும், எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லி அவர் எழுதுன அந்த பிளானை படிச்சுட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, they started their own plan for dictionary. So, in that way, Dr. Samuel Johnson was a very great man. And why do we remember him? His definitions are very, very witty. Witty na very interesting na solala, very humorous na solala. So, he was very, very humorous in his definitions. Adala romba famous na solala, who is a gentleman? A man who never harms anybody is a gentleman. அப்படின்னு அவர் ஒரு டெஃபினிஷன் கொடுத்திருப்பாரு. Are you, did you follow this? Yes, sir. அடுத்து அப்புறம் இந்த பிளான் ஃபார் அ டிக்ஷனரி, ஹி ஹஸ் டிஃபைன்ட் வாட் இஸ் அ டிக்ஷனரி. அ டிக்ஷனரி இஸ் ஒன் இன் விச் த ப்ரொனன்சியேஷன் அவர் ஆஃப் அவர் லாங்குவேஜ் மே பி ஃபிக்ஸ்ட். ப்ரொனன்சியேஷனை பற்றி டிக்ஷனரியை ஏதாவது பேஸ் பண்ணி தான் நமக்கு ப்ரொனன்சியேஷனே இருக்கு இன்னைக்கு. ஏன் அப்படின்னா, ஃபோனிமிக் டிரான்ஸ்கிரிப்ஷன் அங்க பக்கத்துல கொடுத்துருப்போம், அதை பேஸ் பண்ணி தான் ப்ரொனன்சியேஷனே இருக்கு. அந்த டைம்ல டேனியல் ஜோன்ஸ் எல்லாம் வரல, ஆனா டாக்டர் ஜான்சன் ஹாஸ் ஆல்ரெடி தாட் அபவுட் ப்ரொனன்சியேஷன், வேர்ட் அண்ட் ப்ரொனன்சியேஷன். தட் இஸ் த கிரேட்னஸ் ஆஃப் டாக்டர் சாம்வெல் ஜான்சன். ஓகே. சோ ஐ திங்க் வித் தட் வி கேன் புட் அ ஃபுல் ஸ்டாப் அண்ட் வி கேன் மூவ். நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க ஆட் பண்ணி விட்டுருப்பேன், நீங்க அதெல்லாம் பாத்துக்கலாம். பிகாஸ் தி மெட்டீரியல் வில் பி வித் யூ. ஓகே, வில் பி வித் யூ. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான டீச்சர்ஸ் கைல செல்ஃப், பிகாஸ் ஐ ஹியர் லாட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ்.
இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான டிக்ஷனரி என்ன? ஓஇடி, ஆக்ஸ்ஃபர்ட் இங்கிலீஷ் டிக்ஷனரி. இதோடைய அட்வான்ஸ் வெர்ஷன் வந்துருச்சு, ஆக்ஸ்ஃபர்ட் அட்வான்ஸ் லேர்னர்ஸ் டிக்ஷனரி. அண்ட் அந்த டிக்ஷனரி வந்து ஆக்சுவலி இஸ் இன்ஃப்ளூயன்ஸ்டு பை டாக்டர் சாம்பிள் ஜான்சன்ஸ் டிக்ஷனரி. டிட் யூ கெட் தட்? Yes, sir. ஓகே, வித் தட் ஐ திங்க் வி வில் வைண்ட் அப் திஸ் செஷன், அதாவது திஸ்